நாளைக்கு செத்துட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு கிளம்பிட்டேன். ஐயா வணக்கம் ஐயா. வாழ்க்கை ஒரு முறை, 100 வருஷம் வரைக்கும் நம்ம வாழ போறது இல்ல. 50 60 இன்னைக்கு எல்லாரும் பணம் ஆயிட்டு இருக்கானுங்க. முக்கா கண்டத்தை தாண்டிட்டோம். பையனுக்கு சம்பாதிக்கிறேன், பேரனுக்கு சம்பாதிக்கிறேன், நல்ல பொருளை சாப்பிடாம நல்லதை அனுபவிக்காம அது இதையும் பண்ணி இருக்கிற ஒரு வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. ஒரு சிலர் எதுக்கு பிறந்தோம் வாழ்ந்தோம்னே தெரியாம வாழாமலே இறந்துடுறாங்க. இலக்கை நான் டச் பண்ணிட்டு தான் அடுத்து நான் டூர் போவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேலேயே போயிருவீங்க. எப்ப என்ன நடக்கும்ங்கிறது நிச்சயம் கிடையாது. வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும் போதே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் நீங்க பண்ணிட்டே டிராவல்